ரெண்டு டம்ளர் தோரம் பருப்புங்க, ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு மஞ்சத்தூள், சீரகம், பெருங்காயம், பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் ஒன்றா போட்டிருக்கேன். போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு பார்க்கலாம். இது பொங்கலுக்கு சாம்பார். இது ரெண்டு டம்ளருங்க, ஒன்றரை டம்ளர் பச்சரிசி, பொங்கல் பச்சரிசி, அரை டம்ளர் சிறுபருப்பு. இதுக்கு தேவையான பொருள்லாம் போட்டுக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூனுங்க, இனிமேல் கசக்கி போடுங்க. சீரகம், பெருங்காயம், உப்பு ரெண்டு ஸ்பூனு, நெய் ரெண்டு ஸ்பூனுங்க, இதெல்லாம் போட்டு நல்லா கலரிட்டு இப்போ தண்ணி ஊற்றலாம். நான் ஒன்றுக்கு மூணு ஊற்றுவேங்க, இப்போ நாலரை ஊற்ற போகிறேன். நல்லா உதவ கலரிட்டு ஒரு அஞ்சு விசிலுங்க. எங்க குக்கருக்கு அஞ்சு விசிலு, உங்க குக்கருக்கு பாத்துங்க. இந்த டைம் உப்புலாம் செக் பண்ணிக்கணும். எல்லாம் மூடி வச்சிடலாங்க. இது விசில் வந்துடுச்சுங்க, நிறுத்திடுறேங்க. பொங்கலுக்கு சட்னி அரைக்க போறேங்க. ஒரு மூணு பத்த தேங்காய், கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, அந்த அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு பத்து பதினஞ்சு பல் முந்திரிங்க, எல்லாம் ஒன்றா கொட்டலாம். இதில் மூணு ஸ்பூனு உடச்சக்கடலை போட்டுக்கலாம். உப்பு இவ்வளோ போதுங்க. பல் உப்பு இதெல்லாம் அரைச்சிக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாங்க, ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. இப்போ இதில் கடைஞ்சிக்கலாங்க. கல்ச்சட்டியில் நிறைய போட்டால் மேலே தெரிக்குங்க. ரெண்டு ரெண்டு கரண்டியாக எடுத்து இப்படியே கடைஞ்சி கடைஞ்சி ஊற்றிக்கலாம். அப்போ தான் நைஸாக இருக்கும். இதெல்லாம் கடைஞ்சி ஊற்றியாச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ உப்புல பாத்துங்க. உப்பு
la correcta irunga ipo talchilla pongal sambar chutney ellame talchilla paarenga pongal ready aichinga top pannidla super vandhuchu pongal thandu paakalanga talchilla ella correcta irukku talchilla anga ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊத்தி இருக்கேன் நெய் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க சீரகம் ஒரு 2 ஸ்பூன்ங்க மிளகு 1/2 ஸ்பூன் நல்லா வெடிக்கட்டும் கொஞ்ச நேரம் இஞ்சி கருவேப்பிலை போட்டுக்கலாங்க நல்லா வதங்கணும் இது நல்லா வதங்கின பிறகு தான் பொங்கல் எட்டி கொட்டணும் அப்பதான் வாசனையா இருக்கும் நல்லா வதங்கட்டும் பெருங்காயம் இதிலே போட்டுக்கலாம் ஒரு 3 ஸ்பூன் பெருங்காயம் போடுங்க பொங்கல் வேலை முடிஞ்சிடுச்சுங்க மூடி வச்சிடலாம் இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க சட்னி தாளிப்பு இது ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்த பருப்பு கொஞ்சம் சீரகம் ஒரு கால் ஸ்பூன் சீரகம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேங்க இன்னும் கொஞ்சம் நல்லா வெடிக்கட்டும் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம் இப்போ எடுத்து ஊற்றிக்கலாங்க சட்னியில் சாம்பார் தாளிச்சிக்கலாங்க கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம் எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்த பருப்பு இது சாம்பார் தாளிப்பு இதுக்கு கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம் ரெண்டு காஞ்சி மிளகாய் போட்டுக்கலாம் கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் கொத்தமல்லி நல்லா குழம்பு எடுத்து போட்டு சாம்பாரில் முடிஞ்சிச்சுங்க பெருசு ஊற்றிக்கலாம் அவ்வளோ சாம்பார் ரெடிங்க பொங்கல் சாம்பார் பொங்கல் சட்னி சாம்பார் சாப்பிட்டு பாருங்க
சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும், அருமையாக இருக்கும்.